ஹே காய்ஸ், இப்போ ஃப்ளிப்கார்ட்டோட பிக் சேவிங் டேஸ் ரன் ஆகிட்டு இருக்கு. இதில் மொபைல் ஆஃபர்ஸ் தவிர வேறு என்ன ஆஃபர்ஸ் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ நம்மளோட எக்கச்சக்கமான ஆஃபர்ஸை நம்ம வந்து டெலகிராம் சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கோங்க. ஸோ அதுலேருந்து ஒரு சில ஆஃபர்ஸ் தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இங்கே நான் ஃபஸ்ட்டு ஷேர் பண்ண போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிவி ஆஃபர்ஸ் தான். ஆமாம், டிவி ஆஃபர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது உங்களால் சூப்பர் காயின் யூஸ் பண்ணி விலையை கம்மி பண்ண முடியும். 1500 வந்து உங்களுக்கு கிரெடிட் டெபிட் கார்டுக்கு ஆஃபர் கொடுத்துட்டாங்க. இது ரெகுலராக உங்களுக்கு கிடச்சிரும். எக்ஸ்ட்ரா 2000 வரைக்கும் உங்களால் சூப்பர் காயின் யூஸ் பண்ணி கம்மி பண்ண முடியும். எப்படி அப்படின்றத நான் ஷேர் பண்றேன். நீங்க வந்து இந்த லிங்க்ல போயிட்டீங்க அப்படின்னா உங்களால இந்த இடத்துல கிளைம் அப்படின்றத கிளிக் பண்ணி கிளைம் பண்ணிக்க முடியும். நீங்க கிளைம் பண்றது மூலமா 100 சூப்பர் காயின் உங்கள்ட்ட இருந்து போகும். உங்களுக்கு 500 ரூபாய்க்கான கூப்பன் கிடைக்கும் டிவி வாங்குறதுக்கு. ஸோ இது தெரிஞ்சுக்கோங்க, அதை யூஸ் பண்ணி டிவி மட்டும்தான் வாங்க முடியும் அப்படின்றத. ஸோ அதனால இப்போ கீழே உள்ள எலிஜிபிள் ப்ராடக்ட்ஸ் லிங்கை கிளிக் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற டிவிஸை உங்களால் அந்த கூப்பனை யூஸ் பண்ணி வாங்கிக்க முடியும். ஸோ கூப்பனை எடுக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன ப்ராடக்ட்ஸ்க்கு ஆஃபர் இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு இருங்க. ஏன்னா நிறைய டிவிஸ் அவைலபிளாக இருந்தது, இப்போ டிவிஸ் கம்மியாயிருச்சு. அதே மாதிரி தான் நீங்கள் 150 சூப்பர் காயின் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களால் 1000 ரூபாய் கம்மி பண்ண முடியும். ஆனால் 1000 ரூபாய் கம்மி பண்ணுற டிவி லிஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை விட அதிகமாகவே இருக்குங்க. இங்கே 1000 ரூபாய் கம்மி பண்ணுறதுக்கான டிவி லிஸ்ட் நிறையவே இருக்குது. ஸோ அதே மாதிரி டிவியோட சைஸும் வேரி ஆகுது. அது போக உங்களால் 2000 ரூபாய் கம்மி பண்ண முடியும் 175 சூப்பர் காயின் யூஸ் பண்ணுறது மூலமாக. ஸோ இங்கே அதனோட எலிஜிபிள் டிவி லிஸ்ட்டையும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ சூப்பர் காயின் யூஸ் பண்ணி கூப்பனை கலெக்ட் பண்ணுங்கள். கூப்பன் கலெக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு தேவையான டிவியை அந்த அமௌண்ட்டை கம்மி பண்ணி வாங்கிக்க முடியும். நீங்கள் கம்மி பண்ணி பே பண்ணால் போதும். கேஷ்பேக் அப்படின்ற ஆஃபர்லாம் கிடையாதுங்க. அது போக நீங்கள் ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் ஏதாவது வாங்கணும் அப்படின்னு பிளானில் இருக்கீங்களா, அதுக்கான லிஸ்ட்டுமே நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கேயும் உங்களால் 100 சூப்பர் காயின் யூஸ் பண்ணுறது மூலமாக 500 ரூபாய், 150 சூப்பர் காயின்ஸ் யூஸ் பண்ணுறது மூலமாக 750 ரூபாய், அதே 150 சூப்பர் காயின் யூஸ் பண்ணுறது மூலமாக 1000 ரூபாய், 1500 ரூபாய், 2000 ரூபாய் வரைக்கும் கம்மி பண்ண முடியும். நீங்கள் எலிஜிபிள் ப்ராடக்ட்ஸை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட் அதில் இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு சூப்பர் காயின் யூஸ் பண்ணி பை பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இதுவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது போக சாம்சங்கோட சாம்சங் 65 kg ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2000 ரூபாய்க்கான எஸ்பிஐ கார்டு இருக்குது. சூப்பர் காயின் யூஸ் பண்ணி 1000 ரூபாய் கம்மி பண்ண முடியுது. உங்களால் இதை 11,300 ரூபாய் அப்படின்ற ப்ரைஸ்க்கு வாங்க முடியும். அதே மாதிரி ஐஎஃபியோட வாஷிங் மிஷின் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களால் 14,000 ரூபாய் அப்படின்ற ப்ரைஸ்க்கு வாங்க முடியும். அதே மாதிரி நீங்கள் ஃப்ரிட்ஜ் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலுமே 11,240 ரூபாய் அப்படின்ற ப்ரைஸ்லேயே உங்களால் வாங்க முடியும் கார்டை யூஸ் பண்ணுறது மூலமாக. இல்லை எனக்கு சாம்சங் மாதிரி பெரிய கம்பெனி ஃப்ரிட்ஜ் தான் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட ஒரு 13,000 ரூபாய் ரேஞ்சில் உங்களால் வாங்கிட முடியுதுங்க. இது போகவும் இங்கே லேப்டாப்ஸ்க்கான ஆஃபர்ஸாக இருக்கட்டும், ஹெட்ஃபோன்ஸ்க்கான ஆஃபர்ஸாக இருக்கட்டும், சின்ன சின்ன ப்ராடக்ட்ஸ்க்கான ஆஃபர்ஸாக இருக்கட்டும் போல் எல்லா டீல்ஸுமே நான் ஷேர் பண்ணியிருக்கேன். எல்லா லிங்க்குமே நம்மளோட டெலகிராமில் தான் இருக்குது. டெலகிராமோட லிங்க் இல்லை டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அப்படி இல்லைனா நீங்கள் ஆஃபர் ஜோன் 2020 அப்படின்னு சர்ச் பண்ணியும் ஜாயின் பண்ணிக்க முடியும். 34,775 மெம்பர்ஸ் மேலே இருக்காங்க. ஸோ சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக எல்லா ஆஃபர்ஸையும் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை இதோட முடிக்கிறேன். இந்த மாதிரி வேற ஒரு சூப்பரான வீடியோட அடுத்த ஒரு வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறேன்.